हेलो फ्रेंड्स इनकी नम्बर पाक पोरोना परुप्पु एदुमे पोडाम ओरु कूट्टु मुट्टकोस वच्चि कूट्टु दा सेय्य पोरोम सिंपला ईसियान वेला दा इदु एन्ना कोलंबु वैक्किरदु अप्पडिंगट्टु योसिक्क तेवैल्ल सीक्रमा इंद कूट्टु सिंपलावुम नल्ला टेस्टियावुम सेंजिरलाम फर्स्ट वंदु एन्ना नल्ला सूडानदुम तालिप्पु वडगा सेर्त्तुक्कुवोम और नालंज पच मिगा सेतकल पड़िया नरक वंगयम कुछ सेतकल ना वदंगन पकाली सेतकल रोम सिंपलान ना टेस्टिया परपा कूट सेवश्य परपूम तेजा सोबू अरे से अर मणि ने सदमों रेडी पड़ेल வெயில் டைமா இருக்கனால ரொம்பவும் காரம் சேர்க்காம ரொம்பவும் புளிப்பு சேர்க்காம இந்த மாதிரி ஒரு கூட்டு சட்டுன நம்ம கிச்சன்லயே நின்னு பார்க்காம ஒரு அரை மணி நேரத்திலேயே இந்த கூட்டு ரெடி பண்ணிரலாம் சாதமும் நான் பக்கத்துல இன்னொரு அடுப்புல வச்சிருக்கேன் ஈஸியா சிம்பிளான இன்னைக்கு லேசி சமையல் தான் அடுத்து நம்ம பொடியா நறுக்கி வச்சிருக்க முட்டைக்கோஸையும் அதல சேர்த்துக்குவோம் கட கடன்னு அரை மணி நேரத்துல செஞ்சு முடிச்சிரலாம் நல்லா வதக்கிக்கோங்க சாதமும் நல்லா வெந்துட்டு இருக்கு இப்போ வந்து தேங்காய் அரைச்சுக்கலாம் தேங்காய் கூட கொஞ்சமா ஜீரகம் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம் தூள் பெருங்காயம் இருந்தா தாளிக்கும் போதே சேர்த்துக்கலாம் அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அரைச்சு வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம் சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி தேவைக்கேத்த உப்பு சேர்த்துக்கலாம் இறக்கறதுக்கு முன்னாடி 4-5 பூண்டு தட்டி போட்டுட்டோம்னா நல்ல வாசனையா இருக்கும் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு கூட்டு ரெடி ஆயிருச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ இன்னைக்கு டுடே லஞ்ச் ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான் சுட சுட சாதம் முட்டைக்கோஸ் கூட்டு பருப்பு இல்லாத கூட்டு தேங்காய் மட்டும் அரைச்சி போட்டு நல்ல டேஸ்டியான கூட்டு ரெடி ஆயிருச்சு மோர் தொட்டுக்கறதுக்கு வந்து மாம்பழம் மாம்பழம் வந்து நார் மாம்பழம் இது அதனால வந்து முழுசு முழுசாவே எடுத்து வச்சிட்டேன் அடுத்து மோர் மிளகாய் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்